அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ஹேர் க்ரோத் அண்ட் ஹேர் கண்டிஷனிங்கான டிப்ஸை பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது. அந்த பொட்டாசியம் இருக்கிறதால பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக வச்சுருக்கோம் ஹேரை. அது இல்லாமல் ஃபோலிக் ஆசிட் இருக்குது. ஃபோலிக் ஆசிட் இருக்கிறதால பார்த்திங்கன்னா க்ரோத்து கொடுக்கும். இது இல்லாமல் ஸ்கேல்பில் இருக்க ஃபங்கல்ஸையும் பாக்டீரியாவும் விரட்டும், ஹேரை பவுன்ஸியாக வச்சுக்கும். ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால பொடுகு தொல்லை இருக்காது. பொடுகு வந்தாலும் அதை விரட்ட ஆரம்பிச்சிடும், படிப்படியாக குறையும். அடுத்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தேங்காய் எண்ணெய் தடவும் பொழுது நல்ல முடி வளரும். தேங்காய் எண்ணெய் இந்த வாழைப்பழத்தோடு சேரும் பொழுது பொடுகை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து நம்ம பார்க்குறது ஆளி விதை, ஃப்ளாக்ஸீடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளாக்ஸீடு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஹேர் நல்லா நீளமாக வளரும், நல்ல பளபளப்பாக இருக்கும், சிக்கு இல்லாமல் ஃப்ரியாக இருக்கும். ஆளி விதை ஹேர் ஸ்ப்ளிட்டன்ஸையும் பிரேக்கேஜையும் ரிப்பேர் பண்ணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெந்தயம். வெந்தயம் நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், பொடுகை போக்கும், தலைக்கு சிறந்த ஒரு மாய்ஸ்சரைசர், முடியை நல்லா வளர வைக்கும். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு முதல்ல வாழைப்பழத்தை போங்க, அதை கட் பண்ணி ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஊறின வெந்தயம், அதையும் சேர்த்துக்கலாம். ஆளி விதை 2 ஸ்பூன் அளவுக்கு முதல் நாளே ராத்திரியே 1/4 டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலம்பரை இந்த மாதிரி ஒரு ஜெல் கிடைக்கும். இந்த ஜெல்லை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மசிய அரைச்சிக்கலாம். இப்போது இந்த ஹேர் பேக்கு ரெடி ஆகிடுது. இந்த ஹேர் பேக்கை ஸ்கால்ப்லேருந்து முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். 30 மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இந்த ஹேர் வாஷ் பண்ணுறதால பார்த்திங்கன்னா ஹேர் பவுன்ஸியாக இருக்கும், ஷைனியாக இருக்கும், டேண்ட்ரஃப் போகும், நல்ல லென்த்தியாக வளரும். இதை வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி மென்மேலும் பல டிப்ஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு ஹெர்பல் டீயும் அதோட பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.